Hey, hi, hello, foodies. Welcome back to our channel. நான் உங்கள் பாலாஜி. ஓகே கைஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலக்கடை ஜங்ஷனில் தான் சொல்லியிருக்கேன். ஸோ மூலக்கடை ஜங்ஷன் எக்ஸாக்டாக சொல்ல போனால் சண்முகா தேட்டர் ஆப்போசிட்டில் தான் நின்றுட்டுருக்கேன். ஸோ ஹோம் அப்ளையன்ஸ் ஷாப், ஹோம் அப்ளையன்ஸுக்காக தான் வந்துருக்கும். வெங்கடேஸ்வரா இன்டர்பிரைஸ் ஷாப்பில் தான் நின்றுருக்கும். ஸோ இங்கே எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரமான ஆஃபர், தீபாவளி ஃபெஸ்டிவல்னால எல்லாருமே ஆஃபர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஆஃபர்ஸ்லாம் இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆஃபர் கேட்டே இருக்க மாட்டேங்க. அந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். ஹோம் அப்ளையன்ஸ்னாலே கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்குமே ஏதாவது ஒரு விஷயம் யூஸ் ஆகும். டிவி, இல்லை ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின், எதனா மிக்ஸி, கிரைண்டர், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் எதனா ஒன்று இருக்கும். அந்த பொருட்கள் டிஸ்கவுண்ட்டில் இருக்கும். ஆன்லைனை விட கம்மியான ரேட்டு, ஷாப்பில் விட ஆன்லைன் கம்மி, ஆன்லைனை விட ஷாப்பில் கம்மி. ஸோ இந்தமாரி நிறைய போட்டி இருக்கிற வரைக்கும் இந்த ஷாப்பை இப்போ வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குற ஒரு ஷாப்னா இந்த ஷாப்னே நான் சொல்லுவேன். வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நான் சொல்கிற ப்ரைஸிங் எல்லாமே. ஸோ நான் பேச விரும்பல, வீடியோவில் போய் காட்ட விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போய் நம்ம ஷாப்புக்குள்ளே வந்தாச்சு. வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் பேரே வேறு லெவலில் இருக்குல்ல. பெருமாளை கும்பிட்டு ஆரம்பிச்சிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாரு. வேறு லெவலில் ஆஃபர் இருக்கா, சொல்லவே தேவையில்லை. அவர் வாயிலேயே அவர் உண்மையெல்லாம் ஒப்பிச்சிருவார். நான் எதுவுமே சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஜி ஹாய் சார். வணக்கம் ஜி. வேற லெவல் ஆஃபர் கொடுத்துட்ருக்கீங்க, கேள்விப்பட்டோம். அடிச்சு பிடிச்சி பஸ் ஏறி ஓடி வந்து இங்கே நின்றுறோம். அங்கதான் வீடியோ ரிலீஸ் பண்ணோம் ஃபர்ஸ்ட். என்ன ஆஃபர் வந்து போலாம்? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் வந்து 15 இயர்ஸாக இருக்குது. ஓகேங்களா. சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம ஃபுல்லாகவே சர்வீஸ் இன்ஜினியர் இருந்தால் இப்போ ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆமாம். ஸோ ஐபியில் ஒர்க் பண்ணியிருக்கோம், அல்பலையும் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது நம்ம ப்ராடக்ட் எடுக்கிறது எல்லாமே வந்து செலக்டிவாக எடுப்போம். எது சக்ஸஸ்ஃபுல் மாடல் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிறது. சர்வீஸ் சப்போர்ட்டடு. இப்போ இது நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பண்ணது வரைக்கும் ஃபேக்ட்ரி அவுட்லெட் ஸ்க்ராச்சஸ் பீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா. உங்களை மாதிரி யூடியூப்ஸ் நிறையா வந்திருக்கேன். அவங்களோட சப்போர்ட்டில் தான் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பிஸியாகவே ஆகிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக ஃப்ரெஷ் ஐட்டம்ஸ் தனியாக கொண்டு வரணும். ஸோ மேரேஜ்க்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது. நம்ம ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெஷ் ஐட்டம்ஸை இன்னும் எக்ஸ்க்ளூசிவாக போட்டு டிஸ்பிளேயில் கொண்டு வரணும். நார்மலாக போயிட்டு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 20 நம்பர்ஸ் உங்களுக்கு பில்லிங் டெலிவரி போயிட்டு தான் இருக்கும் ரெகுலராக. ஓகேங்களா. ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு வரும். அந்த டிஸ்பிளேயில் இருக்கணும். அது இல்லாமல் பெஸ்ட் ஆஃபர்ஸ் நிறையா கொடுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஷாப் இருக்கிற இடத்துல மூலக்கடை ஷாப்புக்கு பக்கத்துலேயே நெக்ஸ்ட் ஷாப் பிராண்ட் நியூவில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். பக்கத்துலேயே. ஆமாம். ஓகே. எது வேணால் அது எடுத்துக்கங்க, எது வேணால் இது எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டுத்துக்குமே ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். என்ன முனிங்கசாமி. ஓகேங்களா. ஸோ நமது ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா மூலக்கடை ஜங்ஷன் ஆப்போசிட்டு சண்முகா தேட்டரில் இருக்குது. எது வேணாலும் நம்பர் செக்ஷன் கொடுத்துருக்கோம். அது டவுட்னாலும் கால் பண்ணுங்கள். ஸோ ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நேர்லேயே வந்துட்டேன். ஓகே. பர்ச்சேஸ் பண்ணிங்க வந்துட்டேன். கண்டிப்பாக. சூப்பர். என்னஜி போகலாம்? முதல்ல ஃப்ரிட்ஜு போகலாமா, இல்லை வாஷிங் மிஷினா, டிவியா? என்ன ஆஃபர் உடைக்க போகிறீங்க? ஸோ ஆஃபர் நம்ம உடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா Android 11 வெர்ஷன். சூப்பர். இருக்கிறதுல Android 11 வெர்ஷன் 32 inches டிவி 9,990. பார்த்தீங்களா? 32 inches நார்மலாக வித் 2 years வாரண்டியோட கம்பெனி பிராண்டட் வாரண்டி. கம்பெனிக்காரங்க தான் இன்ஸ்டலேஷன் பண்ணுவாங்க. ஸோ அன்னோன் பர்சன் யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் நிறைய டிவியில் பார்த்துருப்பீங்க, அந்த டிவி உடச்சி காட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அன்னோன் பிராண்ட். அதெல்லாம் விட்டுருங்க ஒரு சைடு. ஸோ பிராண்டட் டிவி மட்டும் தான் ஃபோக்கஸ்டு. ஓகேங்களா. பிராண்டட் 9,990க்கு Android 11 வெர்ஷனில் வாய்ஸ் கமாண்ட் ரிமோட்டோட வரும். வித் வாய்ஸ் கமாண்ட் ரிமோட்டோட வருதுனாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். கூகுள் ஓகே வாய்ஸ் கமாண்ட் ரிமோட்டோட வரும் ப்ரோ. வித் 2 years வாரண்டி. நீங்கள் ஆன்லைன் செக் பண்ண கூட 1 year தான் வாரண்டி இருக்கும். நம்மளுக்கு 2 years வாரண்டியோட இருக்கும். ஸோ 32 inches அந்த ரேட்டில் கொடுக்குறோம். அது LED ஆன்லைன் ஆனால் யாருக்கு பிடிப்பீங்க முதல்ல வாரண்டி இல்லைனா? ஸோ இது கம்பெனி சப்போர்ட் இருக்குது. கஸ்டமருக்கு புக் பண்ணி கொடுத்துருவோம். வித்தின் 24 to 48 hours சப்போர்ட் கொடுத்துருவோம். நமது இமீடியட் டெலிவரி. எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் இமீடியட் டெலிவரி. சேம் டே இன்ஸ்டலேஷன் கொடுக்க முடிஞ்சால் காலையே கொடுத்துருவோம். இல்லை நெக்ஸ்ட் டே கம்பல்சரி இன்ஸ்டலேஷன் முடிஞ்சிடும். அதுக்கு சர்வீஸ்க்கு நான் கேரண்டி. ஓகேங்களா. ஏன்னா நம்ம சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இதனால இருந்ததுனால நல்லாவே சப்போர்ட் பண்ணி நம்மளால் பண்ண முடியும். அந்த கான்ஃபிடென்ட் இருக்குது எங்களுக்கு. ஓகேங்களா. அப்படின்னா புதுசாக யாருன்னா கல்யாணம் ஆகலை அப்படின்னா, இந்த பட்ஜெட்டாக வரீங்க அப்படின்னா புதுசாக கல்யாணம் பண்ணிங்க சீக்கிரமா. அப்போ தான் டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாமே கம்மி ரேட்டில் எடுத்துன்னு போகலாம். நீங்கள் 1 லட்ச ரூபா எடுத்துன்னு வந்தீங்கன்னா ஒரு சின்ன எனக்கு கூட கூப்பிட்டு வந்துருங்க. ஒரு 500 ரூபா சின்ன எனக்கு கூட கூப்பிட்டு வந்து எல்லாத்தையும் வாரி போட்டு எடுத்துன்னு போயினே இருக்கிறீங்க. கண்டிப்பாக இமீடியட் டெலிவரி. எந்த ப்ராடக்ட் எடுக்கிறோமோ எல்லாமே இமீடியட் டெலிவரி. ஸோ அந்த டிவியில் பார்த்துட்டோம். டிவியில் வந்து பிராண்டட்ஸ் பார்த்தீங்கன்னா லாய்டு, அந்த வைபர், TCL இருக்கிறதுல பிரம்மாண்டமான டிவி பார்த்தீங்கன்னா 75 inches டிவி. 75 inches. ஸோ 75 inches டிவி வாங்குறவங்களுக்கு 32 inches டிவி ஃப்ரீ. 32 inches டிவி ஃப்ரீ. ஸோ ஆன்லைன் கம்பேர் பண்ண 1 year வாரண்டி. நம்மளுக்கு 3 years வாரண்டி. ஆஃப்லைனுக்கும் ஆன்லைனுக்கும் நிறைய டிஃபரன்ஷியேஷன் இருக்குது.
ஆஃப்லைன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் அங்கே இருக்கிற ப்ராடக்ட்டு அந்தந்த கம்பெனி அந்தந்த பிராண்டுக்கு தான் வாரண்டி கொடுக்குறாங்க. பிராண்டட் மீன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில இதில் டேரெக்டாக சொல்ல முடியாததை அந்தந்த கம்பெனிஸாக வாரண்டி கொடுக்குறாங்க. இது அப்படி கிடையாது. டிசிஎல்னா டிசிஎல் அவங்க தான் பண்ணுவாங்க. தோஷிபானா தோஷிபா, ஹைசென்ஸ்னா ஹைசென்ஸ், எல்ஜினா எல்ஜி, சாம்சங்னா சாம்சங். ஸோ எல்லா கார்ப்பரேட் கம்பெனி அவங்கவுங்க சர்வீஸ் லைனுக்கு கொண்டு போயிட்டாங்க. நீங்கள் எந்த ப்ராடக்ட்டுமே வந்து வாங்குறது விஷயம் கிடையாது. கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிங்க. ரீஃபர்மிஷ்டு பீஸும் வருது, ரிட்டர்ன் பீஸும் வருது. ஸோ நிறைய அந்த காம்படிஷன்லாம் போயிட்டு இருக்கு. நிறைய கஸ்டமர் ட்ரபிள் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்மளை பொறுத்தளவுக்கு பேக்கிங் ஃபுல் ஷீல்டு பேக்கிங். பிரிக்கிறதே கஸ்டமர் காலில் தான் பிரிப்பாங்க. நாங்கள் பிரித்து கூட காட்ட மாட்டோம். ரெண்டு டிஸ்பிளே போட்டிருக்கேன்னா எங்கள் கம்பெனிக்கு டெமோ கொடுக்கறதுக்கு அங்கே டிஸ்பிளே போட்டிருக்கோம். அவ்வளோதான். ஸோ மற்றபடி உங்களுக்கு கொடுக்குறது எல்லாமே ஷீல்டு பேக்கிங் பீஸ் தான் வரும். கம்பெனியில் தான் ஓப்பன் பண்ணணும். ஓகே, எக்காரணத்துக்கு நாங்கள் பேக்கிங் பண்ணி கொடுக்க மாட்டோம். அவங்களே ஓப்பன் பண்ணி எதனா டேமேஜ் இருந்தால் கூட ரீப்ளேஸ்மெண்ட் அப்பே கம்பல்சரி. கம்பெனி ரீப்ளேஸ்மெண்ட் கம்பல்சரி உண்டு. 3 இயர்ஸ் வாரண்டியோட. நீங்கள் ஆன்லைன் கம்பேர் பண்ணால் 1 இயர் வாரண்டி, நம்ம 3 இயர்ஸ் வாரண்டி. அந்த மாதிரி பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வியூ இருக்குது. ஸோ அந்த டால்பி விஷனில் ஸோ ஜேபிஎல் ஸ்பீக்கரோட ஓகேங்களா, பவர்ஃபுல் ஸ்பீக்கர், ஜேபிஎல் ஸ்பீக்கர். மக்கள் பயப்படுவாங்க ப்ரோ. இது தோஷிபா தான். தோஷிபாவும் ஹைசென்ஸ் ஒரே பிராண்டு தான். ஆண்ட்ராய்ட் 11 வெர்ஷனில் மொதல் கொண்டு வந்து இந்த பிராண்டு தான். ஓகேங்களா, எது அட்வான்ஸாக இருக்குமோ அந்த பிராண்டுக்கு நம்ம போகணும். ஓகேங்களா, எதுவுமே நீங்கள் எல்ஜி வேணா கேட்குறேன், சாம்சங் வேணா தரேன், நீங்கள் சோனியெல்லாம் கொடுக்குறேன். ஆன்லைன் ரேட் கம்பேர் பண்ணுங்கள். அதோட என் ரேட் கம்மியாக இருந்தாலும் பெஸ்ட்டாக தான் எடுத்துங்க. ஓகேங்களா, என்ன பிராண்ட் ஆனாலும். ஸோ டிசிஎல் இருக்குது, அந்த லாய்ட் அதுக்கு முன்னாடி சொல்கிற பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. மேஜர் இன்னும் பிராண்ட்ஸ் நிறைய இருக்குது. நான் ஷோரூம் நிறைய இன்னும் இருக்குது. நான் காட்டுறவங்க கூட இந்த 9000 டிவி ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்த டிவிஸ் எந்த டிவி வாங்கினாலுமே ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ 2000 ஒர்த் உள்ள ஸ்மார்ட் வாட்ச் ஆஃபரில் இருக்குது. ஓகேங்களா ப்ரோ, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இல்லை. டிவிக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துறேன். நீங்கள் டிவி வாங்கிடுங்க, ஃப்ரீயாக கொடுத்துது எனக்கு வேண்டாம். சரிங்களா. ஸோ அதில் 40 inches டிவி வாங்கினேன் அப்படின்னா 5.1 ஹோம் தேட்டர் ஃப்ரீ. 40 inches டிவிக்கு 5.1 இன்டெக்ஸ் ஹோம் தேட்டர் ஃப்ரீ. ஓகேங்களா. அதே 43 inches டிவி வாங்கினீங்கன்னா சேம் அதில் வந்து ஐபாலில் வரும். ஸோ அது உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு கொடுத்துரும். அந்த 50 inches டிவி வாங்கினீங்க அப்படின்னா இந்த சவுண்ட் பார் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு கொடுக்குறோம். ஓ, ஃப்ரீ இல்லாமல் உங்கள் ஷாப்பே கிடையாது. எல்லாமே ஃப்ரீ தான் ப்ரோ. ஃப்ரீ. ஆமாம். ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே ஒரு கிஃப்ட் ஆம்பரோட தான் இருக்கும். டிவிஸ் வாங்கும் போது நம்மளுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க முடியும். என்ன ஆன்லைனில் வந்து செக் பண்ணுங்கள், என்னோட ப்ரைஸ் கேளுங்க, பெஸ்ட்டாக இருந்தால் நம்மள பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரோ அது எப்படி ப்ரோ, டிவியும் கம்மி ரேட்டில் கொடுத்துறீங்க, ஆஃபரும் கொடுத்துறீங்க, இன்ஸ்டாலேஷனும் ஃப்ரீன்றீங்க, சர்வீஸ் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்றீங்க. ப்ரோ கம்பெனி வாரண்டிக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா. கம்பெனி வாரண்டி இருக்குது. கம்பெனி வாரண்டி இல்லாமல் தான் நம்ம யோசிக்கணும். கம்பெனி வாரண்டி இருக்கும் போது கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. இன்கேஸ் டிலே 1 day புக் பண்ணி டிலே ஆகுதா, நம்பர் கூப்பிடுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணி அது கன்சல்ட் பர்சன்ட் கொடுத்து வாரண்டி முடிஞ்சுன்னா சர்வீஸ் சென்டர் தான். நீங்கள் அந்த பேமெண்ட் சர்வீஸ் கம்பெனியே சார்ஜபிள் பேஸ் நம்ம பண்ணுறது. நம்ம வந்து வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜஸ் மட்டும் தான் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கோம். ஓகேங்களா. டிவிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் நம்ம கஸ்டமர் கேருக்கு புக் பண்ணாலே அவங்களே மினிமம் சார்ஜஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க ப்ராடக்ட்டுக்கு அவங்க தானே கேரண்டி நம்மளுக்கு கொடுத்துக்குறாங்க. ஸோ இது இங்கே இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே கம்பெனி வாரண்டி தானே. ஸோ நம்மளுக்கு சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். எந்த விதத்துலையும் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டீங்க, வாய்ப்பே இல்லை. அது என்னோட கஸ்டமர்ஸ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 கஸ்டமர் இருக்காங்க. ஓகேங்களா. 15 கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை பண்ணனால தான் அடுத்தது கஸ்டமர்ஸ் நம்மளுக்கு வராங்க. அதனால நீங்கள் இன்னொரு ஷாப்பை நம்பி ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக சூப்பர். நம்பிக்கைன்ற பேரில் தான் எல்லா ஷாப்பையும் ரன் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப்பு மட்டும் பண்ணாதீங்க. இன்னொரு ஆஃபர் சொல்கிறேன். இப்போ வேற ஆஃபர் ஜி. இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் எடுத்துக்கிட்டேங்க. 7,999 வாஷிங் மிஷின். 7,999 ஜி. நான் போய் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டுமா போயிட்டு வரச்சுட்டா எங்கே ஜி? அந்த 7,999 செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வித் 5 years வாரண்டியோட பாக்ஸ் ஷீல்டு பீஸ். ஐயோ 5 years வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். என்ன கவர் பண்ணுறீங்க 5 yearsல? டோட்டல் வாரண்டி ப்ரோ. டோட்டல் மிஷின் மோட்டர் வாரண்டி, மெயின் மோட்டர் வாரண்டி, அந்த 2 மோட்டருக்குமே 5 years வாரண்டி. ஓகேங்களா. டோட்டல் மிஷின் 2 years. ஸோ டோட்டல் 5 years வாரண்டியோட வந்துட்டு இருக்கு மிஷின். செமி ஆட்டோமேட்டிக் எடுத்துட்டிங்கன்னா 10 years மோட்டர் வாரண்டி, 13,500. 13,500க்கு வாஷிங் மிஷின் வித் ஷீல்டு பேக் 10 years வாரண்டியோட. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஜஸ்ட் ஒரு ஃபோன் அடிச்சுட்டு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களா, இந்த எடுத்துகிட்டு போகலாம், டெலிவரி வந்துடும். ஆமாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு டிவி ஃபார் எக்ஸாம்பிள் 32 inches டிவி ஒன்று வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுங்கள். 350 rupeesல எங்கள் வீட்டுக்கு டிவி வந்துடும். 32 inches டிவி 350ல் இங்கேருந்து கன்னியாகுமரிக்கே போட்டாலும் 350 தான் சார்ஜஸ். அப்படியா? என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஓகே ப்ரோ, ஆல்ரெடி போயிட்டு தானே ப்ரோ, சேஃபாக போயிடும். கம்பெனியும் எங்களுக்கு அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு கேரண்டி எல்லாமே கம்பெனி சப்போர்ட் இருக்குது. ஆமாம். நான் அன்னொன்று பிராண்டை கொடுத்துட்டு தான் அதுக்கெல்லாம் யோசிக்கணும். பிராண்டட் கம்பெனி சப்போர்ட் இருக்கனால துணிஞ்சு பண்ணுவோம். இதெல்லாம் என்னப்பா நம்பிக்கை இல்லாமல் இருக்குப்பா, டேரெக்டாக வந்துருங்க ஷோரூமுக்கு, வாங்க கையோட எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அவ்வளோதான். இப்படி வேணாலும் எப்படி வச்சிங்க, எப்படி வேணாலும் வச்சிங்க. ஸோ ஆக மொத்தம் நம்ம கடைக்கு வந்துருங்க. வேற ப்ரோ வேற. ஓகே, ஸோ வாஷிங் மிஷினில் பார்த்தோம். அந்த ஃப்ரிட்ஜில் பொறுத்தளவுக்கு இந்த ரேட்டு தான் கொடுப்போம். இல்லை, மார்க்கெட் ரேட்டோட ஒரு பீஸுக்குமே 2000 அந்த 3000 டிஸ்கவுண்ட்டில் இருக்கும். ஒரு பீஸுக்குமே கம்பல்சரி. ரேட்டை பொறுத்தளவுக்கு ஒரு பீஸில் அது வந்து 2000 3000 4000 டிஸ்கவுண்ட்டுமே இருக்கும். எல்லா ரேட்டும் கம்பேர் பண்ணுவாங்க கஸ்டமர். 4 இடத்துக்கு விசாரிச்சுக்கும் வரட்டும், நம்ம ரேட்டையும் விசாரிக்கட்டும், பார்க்கட்டும். நான் ஆன்லைனில் பார்த்தேங்க, இதோட 2000 கம்மியாக இருந்தது. நான் இந்த ஷாப்பில் பார்த்தேங்க 3000 கம்மியாக. ஆஃப்லைன் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது, ஆன்லைன் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஆஃப்லைன் குவாலிட்டி வேறு, ஆன்லைன் குவாலிட்டி. இந்த வாரண்டி டிஃபரன்ஷியேஷன் இருக்கும், நிறைய விஷயம் இருக்குது. ரீஃபர்மிஷ்டு பீஸு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃபுல் ஃபேக்ட்ரி ஷீல்டு பீஸு. ஓப்பனிங் கஸ்டமர் கார்டு தான் ஓப்பனிங், கம்பெனி வாரண்டி. ஸோ அப்படிங்கும்போது 12 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறாங்க கம்ப்ரஸருக்கு. இன்னொன்று கேட்கணும், இப்போ ஒரு 32 இன்ச்சஸ் டிவி இருக்கு. ஓகே, கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, இந்த டிவி இந்த எல்ஜி டிவி நான் பார்த்தேன், இப்போ 32 இன்ச்சஸ் 15000 கொடுக்குறாங்க. அதே டிவி தான் இருக்குமா, இல்லை மாடல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா? நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஆன்லைனுக்கு ஒரு மாடல் இருக்குது, ஆஃப்லைன் ஒரு மாடல் இருக்குது. ஓகேங்களா? கான்ஃபிகரேஷன் டோட்டலாக டிஃப்ரென்ஷியேஷனாக இருக்கும். ஆஃப்லைன் மார்க்கெட்டிங் எதுவும் எங்களுக்கு கேட்க முடியும், ஆன்லைனில் கேட்க முடியாது. அவங்க கொடுக்குறது ரேட்டு கம்மியாக இருக்கா, அந்த மைண்ட் செட் மட்டும் தான் கஸ்டமருக்கு. இதுதான் இது பண்ணியிருப்பாங்க. ஆமாம், ரேட்டு கம்மியாக கொடுக்கணும், அவ்வளோதான். அந்த மைண்ட் செட் இருக்குமே தவிர அது என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்க முடியாது. ஓகேங்களா? இந்த ஃபீச்சர்ஸ் செக் பண்ணிக்கலாம், அந்த ஃபீச்சர் சர்வீஸும் சப்போர்ட் பண்ணிக்கலாம், குவாலிட்டியும் பெஸ்ட்டாக வாங்கிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ வாரண்டி எக்ஸ்டெண்ட் இருக்குது. யூஸ்வலாக நீங்கள் எல்லா மார்க்கெட்டில் பாருங்கள் ப்ரோ, நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10000 டிவி வாங்குறதுக்கு எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு தான் வாங்குறாங்க. ஓகேங்களா? சாதாரணமாக 10000 சரட்டி வர முடியாது. அதை டிவியை வாங்குறவங்களுக்கு அது ஒர்த்தபுளாக இருக்கணும். இன்றைக்கி அன்னோன் பிராண்டை வந்து 6000 32 இன்ச்சஸ் டிவி இருக்குது. 3 வருஷம் வாரண்டி 5 வருஷம் வாரண்டி தூக்கி போட்டு உடைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. பிராண்டட் இந்த வாரண்டி வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். போயிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுவோம். தீபாவளியாக கொண்டாடுமா. சூப்பர் ஜி. வேறு ஓகே. ஸோ டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ், சிங்கிள் டோர் சொல்லியிருக்கேன். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்லாம் 13900. சரி, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எடுத்திங்கன்னா 19990. 13990 சார்? 19990 என்ன ப்ரோ? 19000 சொல்லி எனக்கு கம்மியாவே கேக்குதா? 19990க்கு 10 இயர்ஸ் வாரண்டியோட பிராண்டட் ஃப்ரிட்ஜஸ். ஓகேங்களா? கெல்வினேட்டர் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ வேர்ல்பூலில் வந்த பிராண்ட் இது. கெல்வினேட்டர் அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ ஒரு 20 வருஷம் முன்னாடி நாங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்கினப்பா, 15 வருஷமாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அந்த கெல்வினேட்டர் பிராண்ட் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஈக்குவலன்ட் டு வேர்ல்பூல் அதே தான். வேர்ல்பூல் 100 இயர்ஸ் ஆகுது. வேர்ல்பூல் இந்த வருஷத்துல 100 இயர்ஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தரமாக உங்களுக்கு பிராண்டட் ஒன்று செலக்டிவாக தான் வச்சுருப்போம். எல்லா பிராண்டுமே கேட்டிங்கன்னா எல்லா பிராண்டட் இருக்காது. எது சக்ஸஸ்ஃபுல் மாடலோ அதை மட்டும் தான் வச்சுருப்போம். அதுதான் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு தான் தெரியும் எது நல்லா இருக்கு, எது நல்லா இல்லைன்னு. மெக்கானிக் ப்ரோ, நாங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துருப்போம், எவ்வளோ ட்ரிபிள் அட்டன் பண்ணியிருப்போம். கம்பெனி மட்டும்தான் அட்டன் பண்ண கிடையாது. ஈஸியாக உங்களுக்கு எமர்ஜென்சி கம்பெனி வாரண்டி முடிஞ்சதுக்கப்புறம் லோக்கலில் இருக்க அட்டன் பண்ணணும். அப்படி இல்லையே நாங்கள் அட்டன் பண்ணி கொடுக்குறோம். சர்வீஸ் சென்டர் நாங்கள் வச்சுருக்கோம். எங்கள்கிட்ட 15 பேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ சர்வீஸ் சப்போர்ட் நல்லா இருக்கும், குவாலிட்டி இருக்கணும். அதான் பெஸ்ட்டாக கொடுப்போம். நம்ம ரேட்டும் பெஸ்ட்டாக கொடுப்போம், சர்வீஸும் பெஸ்ட்டாக கொடுப்போம். ஓகே ப்ரோ. இப்போ எக்ஸ்சேஞ்ச் மாதிரி எதுனா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது, இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. என்னப்பா இருக்கிற செலவுகள் நிறையா இருக்கும். தீபாவளிக்கு ஏதோ பொருளும் வாங்கணும், பட்ஜெட்டில் வாங்கணும், நம்ம கடைக்கு வாங்க, பட்ஜெட்டோ எடுத்துருங்க. இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. ஸோ இருக்கிற லோக்கல் அட்ரஸ் சரௌண்டிங் 20-25 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில். ஸோ ப்ரூஃப் கொண்டு வாங்க. அது என்ன ப்ரூஃப் செலக்ட் பண்ணிட்டு கையோட ப்ராடக்ட் எல்லாமே இஎம்ஐ எடுத்தால் இமீடியட் ப்ராடக்ட் டெலிவரி ப்ரோ. அதே மாதிரி இஎம்ஐக்கு ஒரு ரேட்டு, ஸோ கேஷுக்கு ஒரு ரேட்டு அப்படின்ட்டு மற்ற ஷோரூம் நம்ம கம்பேர் பண்ணவே மாட்டோம். எதுவாக இருந்தால் ஃப்ளாட் ரேட். என்ன ஃபினான்ஸ் இப்போ பஜாஜ் வச்சுருக்கீங்களா? பஜாஜ் இல்லை, பஜாஜ் இல்லை, கேபிட்டல். கேபிட்டல் ஃபைனான்ஸ், கேபிட்டல் இருக்குது. ஸோ மேஜர்னு 2-3 பேங்க் வந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் நியூலி ஷோரூம் ஓப்பன்னால ஸோ வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்ளைன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். கிரெடிட் கார்டு இஎம்ஐ அந்த மாதிரி அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஆப்ஷன் ஆல்ரெடி இருக்குது. கிரெடிட் கார்டு இஎம்ஐலாம் இருக்குது. ஸோ புது பிராண்டிங்னால அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே. இஎம்ஐ ஆப்ஷன் நம்மளுக்கு மெயினாக இருக்குது. ஓகே ப்ரோ. அது போக இஎம்ஐ ஆப்ஷன் தான் நம்ம வாழ்க்கையே இஎம்ஐல தான் போயிட்டு இருக்கு. அதனால இஎம்ஐ ஆப்ஷன் எல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ இஎம்ஐ ஆப்ஷன் கொடுக்குறதுல விஷயம் கிடையாது. கொடுக்குற ப்ராடக்ட் இஎம்ஐ பேங்க்கு நம்ம செலக்ட் பண்ணுறது தான். எல்லா பேங்க்கு நான் எடுத்து உள்ள வைக்க மாட்டேன். எல்லாம் ஒரு சில பேங்க்கில் ட்ரபிள் நிறையா இருக்குது, அதிகமாக சார்ஜஸ் பிடிக்கிறாங்க, அந்த இஷ்யூலாம் இருக்கும். அந்த பிரான்ச் நம்ம விட்டுருங்க. நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா பேங்க் செலக்ட் பண்ணுறோம். வீக்லி ஒன்ஸ் பிரான்ச் மேனேஜர் வந்துட்டு எங்கள்கிட்ட செல்ஃபி எடுத்துகிட்டு போகணும். கம்பல்சரி. எங்களோட கோரிஸ் எதுவும் வந்தாலும் கிளியர் பண்ணணும். எங்களுக்கு கஸ்டமர் சைட்லேருந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் ட்ரபிள் ஷூட்டிங் உடனே பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி சப்போர்ட்டோட இருக்கிற பேங்க்கை மட்டும் தான் நாங்கள் செலக்டிவாக வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொன்று செலக்டிவ் சர்வீஸ் அண்ட் சேல்ஸ். ஓகே ஜி. டபுள் டோர் காட்டிங்க ஸ்டார்டிங்கு. டபுள் டோர் வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை. அதான் ஒரு சிம்பிளாக எங்கள் வீட்டுக்கு தேவையான நம்ம சின்ன ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தால் போதும். அந்த மாதிரி காட்டுங்க. ஸோ சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 170 லிட்டர்ஸ். ஸோ இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு 170 லிட்டர்ஸ், 195 லிட்டர்ஸ். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா கேஜ் திக்னஸ், பாடியோட திக்னஸ்ஸு, ஸோ இந்த குவாலிட்டி, ஃபுல் டஃப்லாங் கிளாஸ்.
உடையாது ப்ரோ. அப்போ தான் 5 கிலோ மாவு உள்ள வைக்க முடியும். ஸோ மாவு மட்டும் தான் வைக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த 10 இயர்ஸ் வாரண்டி. ஓகேங்களா? இதுக்கு சொன்ன நம்ம கெல்வினேட்டர் மேஜராக எல்லாமே இருக்கும். ஜம்போ ஃப்ரீசர் பாக்ஸ். பட்ஜெட்டா? ரொம்ப கம்மி ப்ரோ இதெல்லாம். பட்ஜெட் தான் எங்களுக்கு வேணும். ஸோ 12,990 12,990க்கு இங்கே மார்க்கெட் ரேட் 17,000 போயிட்டு இருக்கு. நான் 12,990 கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10,000 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெஃப்லான் கிளாஸ் உள்ளது 13,990. கிளாஸ் ஃபினிஷிங் இது. ஸோ ராயல் லுக் இருக்கும். 15 வருஷம் கழிச்சு இந்த ஃப்ரிட்ஜை பார்த்தோம்னா பளிச்சுன்னே இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு துடைச்சாங்கன்னா துடைக்காம இருந்தால் கிளாஸ் டோர் தான். அதே மாதிரி டிஸ்பென்சர் மாடலு ப்ரெஸ் பண்ணால் ஐஸ் வாட்டர் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஜம்போ ஃப்ரீசர் இது ட்விஸ்ட் பண்ணால் ஐஸ் ஜூஸ் கொட்டும். ஸோ ஜம்போ ஃப்ரீசர் இந்த மாதிரி டேங்க் ஃபில் பண்ணிக்கலாம், டேங்க் எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அட்டாச்சாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ட்ரேவ் அட்டாச்சாக வரும். இது எல்லாம் 12 இயர்ஸ் வாரண்டியோட மேஜர் பிராண்ட்ஸ் நம்ம கெல்வினேட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பிபிஎல் பண்ணுறோம். இந்த சாம்சங். ஸோ இந்த ஹையரில் நிறைய வித்தைகள்லாம் காமிச்சிருப்பாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு சில வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த ஹையரை வச்சு நிறைய வித்தையும் கேட்டுப்பாங்க, அந்த வித்தையெல்லாம் நம்ம விட்டுருவோம். ஸோ வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜஸ், அந்த எல்ஜி 4 ஸ்டார் ரேட்டிங் இன்வெர்டர் மாடலு. இப்போ லேட்டஸ்ட் மாடல் கலெக்ஷன் நிலவும் நம்மள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். இவனை பற்றி சொல்லுங்கள். இவன் தான் மெயின் ப்ரோ. இது ஃப்ரிட்ஜு, பீரோ இல்லை. ஓகேங்களா? ஸோ இது பீரோ நினச்சிட்டு போகிறீங்க. டக்குன்னு வந்தோடனே சைட் பை சைட் ஃப்ரிட்ஜஸ். ஸோ எல்லாத்தோட கனவு பெருசாக இருக்கும். அதாவது எங்களுக்கு வந்து ஒரு சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ் இருக்கணும், ஒரு காம்பாக்டா நல்ல ரேட் பட்ஜெட்டில் அப்படின்னா உள்ளே போய் நிற்கலாம் பொழுது 2 பேர் போகலாம் ப்ளோ. இல்லை நான் போக முடியாது, நீங்களும் அவரும் போயிடலாம் வேணா உள்ள. கரெக்டாக இருக்கும். ஸோ ஆமாம். எவ்வளோ ப்ரோ இது? ஸோ இதனோட பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் ப்ரோ. உடச்சு விட்டுருமா? விட்டாச்சு அவ்வளோதான். எவ்வளோ? 44,990. 44,990 சைட் பை சைடு ஃப்ரிட்ஜஸ். சைட் பை சைடு. ஸோ 550 லிட்டர்ஸ், 10 இயர்ஸ் வாரண்டி, சர்வீஸ் சப்போர்ட்டு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் ராயல் லுக்கு. ஸோ உங்களுக்கு ஆமாம் மினிமம் சார்ஜஸில் டெலிவரி ப்ரோ. சென்னையில் எங்கே இருந்தாலும் ஸ்பாட் டெலிவரி. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எந்த ஒரு ஸோ மூலக்கடைட்டு உங்களுக்கு கோயம்பேடு போனவங்களுக்கு ஒரு 350 போயிடும். 20 கிலோமீட்டர்ஸ்லேயே 350 தான் சார்ஜஸ் ஆகும். போரூர் போனால் 450 500 அவ்வளோதான். 20 அவ்வளோதான் டிஃப்ரென்சேஷன். எதுவாக இருந்தாலும் ஸ்பாட் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஸ்மால் அப்ளைன்சஸ் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்ரு, அந்த இப்போ சீசனில் ஆமாம் மிக்சி, ஏர் கூலர், அந்த சாப்பர். இப்போ இதெல்லாம் ஒரு ட்ரெண்ட். இப்போது ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக் சாப்பர் இருக்கும். இதில் வித் ஜூஸர் ஜெரோட்டா இருக்கும். இது எல்லாமே நெட் ரேட்டே கொடுத்துருப்போம், எல்லாமே ஃப்ளாட் ரேட்டே கொடுத்துருப்போம். பாஷ் சொல்லவே வேண்டாம். பாஷ் இருக்கிறதுல 100% காப்பரில் ஹை ஸ்பீடு. ஸோ 500 வாட்ஸ் மிக்ஸி இருக்குது. இதெல்லாம் நம்ம செங்கல் போட்டு அரைச்சி வீடியோலாம் போட்டோம் ஆல்ரெடி. ஸோ அதெல்லாம் விட்டுலாம். ஓகேங்களா? செங்கலே போட்டு அரைக்கலாம். அந்தளவு போட்டிருக்கோம் ப்ரோ. யூடியூப்பில் ரெகுலர் பார்க்கலாம் நம்ம பார்த்து தெரியும். ஸோ 600 வாட்ஸ், 700 வாட்ஸ், 1000 வாட்ஸ் எல்லா வாட்ஸுமே இருக்குது. அந்த 4 ஜார்ஸ் வரும். இது நல்லா ஹெவி குவாலிட்டியில் இருக்கும். பர்டிகுலர் இந்த மாடல் நான் செலக்ட் பண்ணி கொண்டு போகிறேன்னா குவாலிட்டி வித் சர்வீஸ். காப்பர் மோட்ரு அதுதான் மெயின். 5 இயர்ஸ் வாரண்டி. ஆமாம் கண்டிப்பாக. நார்மல் 100% குவாலிட்டி தான் வச்சுருப்போம். ஆமாம் நார்மல் பட்ஜெட்டுக்கே வேணாம், விட்டுருங்க. நல்ல குவாலிட்டி பொருளே எடுத்துக்கலாம் நம்ம நல்ல பட்ஜெட் ரேட்டில். ஆமாம் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரில் இது ஆஃபர். என்ன ஆஃபர்? ஓகேங்களா? ஸோ இது மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து 600 வாட்ஸில் 4 ஜார் மிக்ஸி, இது ஜூஸர் ஜாரோட சேர்ந்து வரும். 3 பர்னர் கிளாஸ் டாப் ரெண்டும் சேர்த்து இது 14,990 யூஷுவல் ப்ரைஸு. இன்றைக்கி ஆஃபரில் 50% டிஸ்கவுண்ட்டில் 50% டிஸ்கவுண்ட்டில் 7199. 100% நம்பலாம். இதில் எவ்வளோ பீஸ் இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். ஷாப் ஓப்பனிங்காக இது தீபாவளி ஆஃபர் சேர்ந்து வந்துருச்சு. ஸோ கலக்கல் தான் நம்மளை பொறுத்தவரைக்கும் ஆஃபர். தீபாவளிக்கு வாங்குங்க, பட்டாசை வெடிங்க, ஸ்வீட்டு சாப்பிடுங்க, அண்ணோட இந்த ஹோம் அப்ளைன்ஸை வீட்டுக்கு எடுத்துன்னு போய் சந்தோஷம். 5 இயர்ஸ் மோட்டர் வாரண்டி. ஸோ கிளாஸ் உள்ள கிளாஸுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி. இதுக்கு வந்து மோட்டருக்கு 5 இயர்ஸ் வாரண்டி. இது உள்ள கிளாஸ் டெஃப்லான் கிளாஸுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி. கிளாஸ்க்கு அந்த மேலே உள்ள டெஃப்லான் ஆமாம் டாப்புக்கு. ஸோ அது மாதிரி செலக்டிவாக வச்சுருப்போம் எல்லாமே. சூப்பர். ஓகேங்களா? அந்த உங்களுக்கு நல்லா தெரியும் விகேட் பிராண்டு வாட்டர் ஹீட்ரு. வாட்டர் இப்போ நல்ல ரைனிங் சீசனில் ஹாட் வாட்டர் வேணும், டிஸ்பென்சரே வேணும், அதுவும் பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா 8,999 இந்த டிஸ்பென்சர். கோல்டு வாட்டர் ப்ளஸ் ஹாட் வாட்டர் இந்த நார்மல் வாட்டர் ரெண்டுமே எடுத்துக்கலாம் வாட்டர் டிஸ்பென்சரோட. இதுக்கு எவ்வளோ வாரண்டி வருது? இதுக்கு 1 இயர் வாரண்டி. ஓகே. டோட்டல் கம்பெனி வாரண்டி தான் எல்லாமே. பிராண்ட் வாரண்டி தான் ப்ரோ. நம்மளை வைக்கிறது எல்லாமே மோஸ்ட் பிராண்ட் வாரண்டி தான் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸில் இப்போ பியூரோ ஃபஸ்ட்டு வந்திருக்கு. இந்த கட்லு அடுத்தடுத்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒரு 1 வீக் டைம் எல்லாமே ஷார்ட் பீரியடில் ஓப்பன் பண்ணதுனால
1 வீக் டைமில் எல்லாத்தையும் இறக்கிடுவோம். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் ரெடியாக அடுத்து உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டாங்கன்னா ஒரு மாதம் நீங்கள் வந்துருங்க. பட்ஜெட் எடுத்துக்கலாம். சரிங்களா? அது மாதிரி குவாலிட்டி பீரோஸ், புல்லட் லாக். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன லாக்கில் இருக்கிறதோட இப்போ புல்லட் லாக் சேஃப்டி லாக் இதுதான். இந்த மாதிரி ஹெவி குவாலிட்டி கொடுக்கணும். அதுவும் செலக்டிவாக குவாலிட்டி ஒன்று பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கம்பார்ட்மெண்ட் இருக்குது, இதுக்கு தேவையெல்லாம் யூஸே ஆகாது. ஓகேங்களா? இதை தூக்கி நம்ம 2 பார்ட்டிஷனை பிரித்து வச்சு இதை இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே அப்படியே கீழே வச்சுட்டு கோட் ஷீட் மாட்டிக்கலாம், பட்டு போட மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கம்பார்ட்மெண்ட்டு. இது ஒரு ஷெல்ஃபு. ஸோ இது ஒரு ஷெல்ஃபு. இங்கே ஒரு லாக்கரு, இங்கே லாக் பண்ணிக்கலாம். ஆமாம், எடுக்க மாட்டான். ஆனால் நீங்கள் சொல்லிட்டீங்களா எடுத்து போனேன் இப்போ ப்ரோ. அதுக்கு நம்ம மனசு தான் ப்ரோ எல்லாமே காரணம். நம்ம வைக்கிறோம், எங்கேயும் வைக்கிறீங்க, வீரோல யாரும் திங்ஸ் வைக்கிறது கிடையாது இப்போலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு கம்பார்ட்மெண்ட். ஆமாம், சைட் லாக்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து திறந்து என்ன பொருள் இருக்குன்னு எடுக்க தெரியாது, என்ன இருக்குன்னு தெரியாது. அப்போ இதில் ஓப்பன் பண்ணி இதில் லாக் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இங்கே 2 ட்ராவர். ஸோ இங்கே டபுள் லாக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கலர்ஸ் இப்போ பெயிண்ட் கலர்ஸ் வரைக்கும் வந்திருக்கு. அந்த டிசைன்ஸ் எல்லாமே நிறைய வருது. ஸோ நியூலி மேரேஜ் ஆகிறவங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் போட்டு நம்ம கொடுக்குறோம். ஆமாம், ஃபோட்டோஸ் போட்டு கொடுக்குறோம். என்ன டிசைன் கேட்டாலுமே செஞ்சு கொடுத்துரும். இதெல்லாம் செய்கிறதுக்கு டைம் கொஞ்சம் பிஃபோராக வந்துடுங்க. மேக்ஸிமம் மேரேஜுக்கு 20 days முன்னாடி வந்துட்டிங்க அப்படின்னா அப்படியே கம்ஃபர்டபுளாக என்ன கலரில் சூஸ் பண்ணுறீங்களோ செலக்டிவாக இருக்கிற பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியில் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. ஓகே, இங்கே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் போட்டு அனுப்பிச்சி விட்ருங்க ப்ரோ. நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ருங்க ப்ரோ. ஃபோட்டோகிராஃப் அதுக்காக நான் உங்களுக்கு கூப்பிட முடியாது. ஃபோட்டோ நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் ஃபங்க்ஷனில் என்கேஜ்மெண்ட் எடுத்த ஃபோட்டோவே கொடுத்துருங்க, அதை அழகாக போட்டு கொடுத்துருவோம். சரிங்களா? ஃப்ரிட்ஜ். ஆமாம் ஆமாம். ஸோ இதில் போட்டாலும் சரி, இந்த சைட் பை சைடு ஃப்ரிட்ஜில் போட்டாலும் சரி, 2 உங்கள் ஃபோட்டோ போட்டு நம்ம கொடுக்குறதுக்கு ரெடி. ஓகேங்களா? 1 இது வந்து பார்த்தீங்கன்னா கேஜ் வந்து 85 kg அந்த மாதிரி இருக்கும். இதனோட ப்ரைஸு 15,990 ஒன்லி. 15,990. மார்க்கெட்டில் 22,000 இருக்குது. என்னோட ப்ராஃபிட் லோ ப்ராஃபிட், 2 பிஸ்னஸ் சேர்ந்து வியாபாரம் பண்ணணும், அவ்வளோதான் நம்மளை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரிலே எக்ஸ்ட்ரா கம்பார்ட்மெண்ட்டோட டைமண்ட்லாம் வச்சு. ஆமாம், இது கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி. ஆப்ஷன்ஸ் எல்லாமே அதே மாதிரி தான். சேம் புல்லட் லாக்கு, பட் ஹெவி. ஓகேங்களா? ஹெவி டியூட்டி. அடிஷ்னல் கம்பார்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? அடிஷ்னல் 2 ட்ராவ் கீழே வந்துடும். இது லாக் ஓப்பன் பண்ணி கீழே 2 ட்ராவ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக வரும். அது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ. இது வந்து ஜஸ்ட் ஸ்டார்டிங் தான். என்கிட்ட கேட்லாக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50க்கு மேலே இருக்குது. நம்ம இதை வேணால் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் இதோட சாம்பிள். டைமண்ட் வச்சிருக்கேன். டைமண்ட் இது கம்மி தான் ப்ரோ. 18,990. 18,990 ஹெவி டியூட்டி. அதான் 90 kg இருக்கும். சூப்பர் ப்ரோ. ஆமாம். நான் உண்மையில உங்ககிட்ட ஒரு பட்ஜெட் எடுத்துன்னு வந்தால் சிம்பிளாக முடிச்சுட்டு ஆடம்பரமாக வாழலாம் ப்ரோ. நம்மளது வந்து பட்ஜெட் ஷாப் நம்ம கடையே. ஆமாம், பட்ஜெட் ஷாப். அந்த கடைக்கு போகிறோமா, பட்ஜெட்டில் ஒரு ஃப்ரிட்ஜ், பட்ஜெட்டில் ஒரு வாஷிங் மிஷின். அவ்வளோதான். மற்ற கடையில் ஒரு கம்பேர் பண்ணும்போது ஒரு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி, டிவி எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது நம்மள்ட்ட ஒரு பேக்கேஜ் போடும்போது 20,000 25,000 கம்பல்சரி கம்மியாக இருக்கும். பட்ஜெட் ஷாப்பிங்னா வந்து குவாலிட்டி கம்மியானது இல்லை, பிராண்டடே பட்ஜெட் ஷாப்பிங்ல கொடுக்குற வித் குவாலிட்டியோட வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் தான். எஸ், கண்டிப்பாக. சூப்பர் ஜி, வேற லெவல் ஜி. இந்த மாதிரி விஷயம்லாம் கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பாக. நீங்கள் எவ்வளோ பெருசாக ஷாப் ஓப்பன் பண்ணாலும் ப்ரைஸை பெருசாகிடாதீங்க ப்ரோ. அது மட்டும் நான் பண்ணவே மாட்டோம். இப்போ நம்ம கஸ்டமர் சொல்கிறது தான். இப்போ 2 இயர்ஸாக நம்மளுக்கு ரன் ஆகிட்டு இருக்குது. ஆல்ரெடி ஷோரூம் 20 to 40%. இப்போ வரைக்குமே நம்மளுக்கு கஸ்டமருக்கு வந்து ரெகுலர் வந்து உங்கள் கடையில் கம்மியாக இருக்கிற கம்பெனி மட்டும் தான் எங்கள் ரிலேஷன் சர்க்கிள் அடுத்தது சொல்கிறாங்க, ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதில் பொறுத்தவரைக்கும் நம்மளுக்கு குறைய கிடையாது. கஸ்டமரும் குறை இல்லாமல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஏசி, மிக்ஸி எல்லாமே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். எல்லா ஆஃபர்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம யூடியூப் சேனலில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லாத கிடையாது, கண்டிப்பாக யூஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா இந்தமாரி புது வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பட்ஜெட்டாக வாங்கணும்னு ஆசைப்படும் போது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அது சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய லாஸ்லாம் கிடையாது. அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நம்மளோட சேனலில் போட காத்துட்ருக்கோம். நிறைய வீடியோஸ் போடுவோம். அது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்குங்க. அதுதான் உண்மையான விஷயம். என்னென்னா ஒருத்தர் ஃப்ரிட்ஜ் பிடிக்கும், வாஷிங் மிஷின், டிவி பிடிக்கும், ஒருத்தர் ட்ரெஸ் பிடிக்கும். அதனால் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் நாங்கள் போடுவோம், போட்டுகிட்டே இருப்போம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டேக் கேர், பாய், பாலாஜி.